சொல்லுங்க யுவராஜ் அண்ணா. நீங்களே பார்க்க லைட்டாக பேய் மாதிரி தான் வரீங்க. கண்ணு அப்படி தாங்குது எனக்கு. ஷேர் பண்ணுங்க. ஹரிஷ் வெல்கம் பேக். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, எங்களோட பேய் ஒன்றா எடுத்து மணி கரெக்டாக முதல்ல 12 மணி தான் பேய் சாகணும் அப்படின்னா, அதெல்லாம் சும்மா போய் 3 மணி தான் பேயோட வந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க. நாங்களே நிறைய வாட்டி ஃபீல் பண்ணிருக்கோம். நீ சொல்றது விஷயம் இல்லை, இதெல்லாம் கேட்டுட்டு நான் போய் தூங்கணும்ல, அதை நினச்சிட்டு இருக்கேன். சுற்றி வேற காடாகுது, இருட்டாகுது. உனக்கே பயம் ஃபீல் ஆகுதா? எதுவுமே இப்போ வந்து சொல்கிறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் அது பயத்தை உண்டாக்கும். ஆனால் வந்து அது ஒரு ஒரு உண்மைதான். அது 12 o'clockலாம் கிடையாது, 3 o'clock. நிறைய இங்கிலீஷ் படத்தில் கூட நீ பார்த்துருப்பேன். அனபெல் அந்த அதெல்லாம் வந்து 3 o'clock தான் பேய் இதோட சிம்டம்ஸ் தான். அவங்களோட கதையை எதை சொல்றேன். நீ தூங்க மாட்டேன்னு தெரிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டேன். சரி சொல்லுங்க சொல்லுங்க, கேட்குறோம். என்ன காட்டலாம்? வரும்போதே லைன் மாற்றி எங்கேயோ பணத்தை பார்த்துட்டு வந்து எனக்கு அதுவே விபூதிலாம் வச்சு விட்டேன் பசங்களுக்கு. வேற போய் பார்க்கலாமா? ஊரை விட்டு ஊர் வந்து போயிட்டு ஃபீல் பண்ணி அந்த ஒரு இடம் தான். பீச்சுக்குள்ளே போனோம் வச்சுங்க, பீச் தான் இருக்குது ஆக்சுவலாக. எது கரிக்கட்டுக்கு போனோம், எதுக்கு இது வச்சுன்னா, அந்த சுனாமி வந்தபோது அங்கே இருக்கிற ஒரு 2-3 இது ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இறந்தவங்க அங்கே இருக்காங்கன்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே போனவங்க அதெல்லாம் இந்த சொல்லாதடா. தூங்கலான்னு போன இட்டுனதோ உட்கார இல்லை, அங்கே வந்து சுனாமியில் அடிச்சு ஆமாம் புதைக்க இடம் இல்லாமல் அங்கே போயிட்டு கும்பலாக பணத்தை போட்டு புதைச்சாங்க. உண்மை அதுதான். இப்போ கூட பார்த்தோன்னா அந்த உங்கள் ஸ்கூல் மாதிரி பாலடைஞ்ச ஸ்கூல் மாதிரி இருக்கும். அந்த ஸ்கூலில் வந்து உள்ள தண்ணி வந்ததுல, தண்ணி வந்ததுக்கான எல்லா அறிகுறியும் இருக்கும். அந்த என்னது கூட சிப்பி இதெல்லாம் இருக்கும். அந்த அந்த ஷெல் இருக்கும்ல, ஷெல்லாம் ஃபுல்லாக இருக்கும் அந்த ஸ்கூலுக்குள்ள. பாலடைஞ்ச ஸ்கூல் ஒரு மோசமான. அது ஃபர்ஸ்ட் வந்து அந்த டைமில் வந்து இவன் சிம்பிளி சார் தான் போய் வீடியோ போடுவாங்க. அதை பார்த்து தான் சிம்பிளி சார் எங்கெல்லாம் போவானா எங்கெல்லாம் போனாலும் நல்லா போயிருக்கோம். ஐயோ அவரு ரொம்ப பார்த்தாலே பயமா இருக்கும். அவர் சாமி பெஸ்ட் டிமாண்டி காலனி, நிறைய புரோக்கன் பிரிட்ஜ் எல்லாத்துக்கும் போயிருக்கோம். எங்கேயுமே ஒன்று கூட ஃபீல் பண்ணதே இல்லை. கரிகாட்டில் பொறுத்தல கரிகாட்டி சூப்பர் நாங்கள் ஃபீல் பண்ணோம். கூட்டத்தில் ஒரு ஆடி எஸ்கேப் ஆகுது. சுகி வந்து உட்காரு. கரிகாட்டு குப்பம் அதெல்லாம் விடுங்க. இங்கே நான் சொல்கிறேன் பாரு, சரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கரிகாட்டு குப்பம் அதெல்லாம் வந்து இப்போ சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பழைய வீட்டில் இந்த மாதிரி ஒன்று நடக்குது. அவனோட தெரியும் பழைய வீட்டில் இது நடந்தது. என்ன தெரியுமா? சொல்லுங்க என்ன தம்மாச்சு பழைய வீட்டில்? எங்கள் வீட்டில் மரம் இல்லை வீடு. உண்மையாகவே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் நாங்கள் இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோரு வாடகை விட்டுருந்தோம். அதுதான் என்ன தெரியுமாவும் எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்களா? தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு கரெக்டாக 12 மணி வந்து சொல்லும் போதே எனக்கு உடம்பு நான் உள்ள போறேன்டா. தெரியுமாவும் ஏய் நான் சொல்றது பிள்ளைங்க தனியாக போயிட்டு குழந்தைங்க என்ன தெரியுமா? நைட்டானா வீட்டு கதவுலாம் டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும். கீழே ஒரு 5 வீடு வாடகை விட்டோமா, மேலே ஒரு 5 வீடா ஃபுல்லாக ஒரே நேரத்தில் கட்ட கடன்னு தட்டிட்டு விடும்.
வெளியே திறந்து பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் மோஸ்ட்லி யாருமே திறக்க மாட்டாங்க கதவு தட்டினா. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் அங்கே இருக்கவங்கலாம். அதுக்கு அடுத்த நாள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒரு பாட்டி வருவாங்க. ஒரு பாட்டி வந்துட்டு சாப்பாடு செஞ்சு அதில் கருவாடு சுட்டு பாத்தியா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது திடீர்னு அப்படியே ஒரு மாதிரி பிளாக்காக வந்துச்சு. அதனால தான் நாங்கள் அதை அப்படியே கட் பண்ணிட்டோம். பயமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் ரூமில் ஷூட் பண்ணுறோம். வெளியே உங்களுக்கு தெரியுதா, ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி இருட்டாகுது பாருங்கள். இங்கே மூன் லைட் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இப்போ நாங்கள் உள்ளே போய் ஷூட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்கிறோம். வெளியே இருக்கணும் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. பயப்படாது, அப்படிதான் ஆகும். ஏன்னா அந்த நெகட்டிவ் இதுக்கு தெரியும். அதை பற்றி எல்லாம் பேசுவாங்க, ஏதாச்சும் சொன்னாலும் அதுக்கு தெரியும் அதோட வைப்ரேஷன். நாங்கள் வெளியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே அப்படியே ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. அதை நான் உங்களுக்கு அந்த ஸ்பீச் சொன்னால. அதுக்கப்புறம் நான் இப்போ உள்ளே வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் தான் அவங்க பேர் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்க. பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை, ஒரு சில விஷயம் நடக்கலாம் அன்பார்ச்சுனேட்டாக. இல்லை பை எனி சான்ஸ் பேய் இருக்குதுன்னு நம்ம சொல்ல. அதெல்லாம் நடக்கிறதுனால உங்களுக்கு பயம் இருக்கிறதுனால பேய் இருக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்க. சரி, பேய் இருக்குன்னு சொல்ல, இல்லைன்னு சொல்ல. சரிங்களா? சரி, கண்டினியூ. யுவராஜ் அண்ணா, நீங்கள் பார்த்தீங்களா? சொல்லுங்க. இது நான் பார்க்கல. ஆக்சுவலாக என்னன்னா, அந்த நம்ம அந்த இருந்த பழைய வீட்டில் இந்த மாதிரிலாம் நடக்கும். சில விஷயங்கள்லாம் நடக்கும். என்னென்னா, நைட்டு தீர்ந்து சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு டோரு எல்லாம் டக்குன்னு சவுண்டு கேட்கும். திறந்து பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. நான் மோஸ்ட்லி யாரும் திறந்து பார்க்க மாட்டாங்க. இந்த சவுண்டு கரெக்டாக 12 மணிக்கு மேலே தான் கேட்குமே. ஸோ அப்படி கேட்கும்போது என்ன பண்ணாங்க, வயசான ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் வந்து சாப்பாடு செஞ்சு அதில் அந்த கருவாடை சுட்டு அதில் வச்சு எடுத்துன்னு போயிட்டு சுற்றி போடுவாங்க. சுற்றி வீட்டை சுற்றி பின்னாடி காவாக இருக்கும், அங்கே எடுத்துன்னு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் அது வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சவுண்டே வராது. அந்த சவுண்டு நாக்கிங் சவுண்டு எதுவுமே கேட்குது. ஒன்று என்னாச்சு, இந்த மாதிரி தான் நம்ம செகண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக வந்து பேச்சுலர்ஸ் இருந்தாங்க. 2 ரூம் மொத்தம். மேலே 2 ரூம்ல வந்து பேச்சுலர்ஸ் இருந்தாங்க. பேச்சுலர்ஸ் இருக்கும்போது என்னாச்சுன்னா டியூஷன் எடுத்துருந்தாரு. அவர் என்னாச்சு, திடீர்னு ஒரு நாள் நைட்டு அந்த பேச்சுலர் பசங்க நல்லா படுப்பாங்க. நைட்டு ஒரு 4 பேர் அந்த மாதிரி வந்து எப்பயுமே அங்கே படுத்துப்பாங்க. படுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, 12 மணிக்கு எல்லாம் படத்துக்கு போயிருக்காங்க. படத்துக்கு போயிட்டு மேலே வந்து படுத்துட்டு இருக்காங்க. படுக்கும் போது எதுவுமே தெரியலையா. திடீர்னு என்னாச்சா, ஒரு மாதிரி எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் ஒரு மாதிரி சவுண்டு கேட்க ஆரம்பிச்சாங்க. சவுண்டு கேட்க ஆரம்பிச்சா எப்படின்னா, ஒரு மாதிரி பூனை நடக்கிற மாதிரி. எங்கள் வீட்டு மேலே இது கிடையாது, ஸ்லாப் கிடையாது, ஷீட்டு. இந்த ஆஸ்பெக்ட் ஷீட் இருக்குல்ல, அந்த ஷீட்டு தான். அந்த ஷீட்டில் சும்மா ஒரு பூனை நடந்தாலும் சவுண்டு கேட்கும். ஆனால் திடீர்னு வந்து ஒரு மாதிரி அந்த மல்லிகைப்பூ ஸ்மெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி மல்லிகைப்பூ ஸ்மெல் கிடையாது. திடீர்னு ஒரு அப்நார்மலான ஒரு ஸ்மெல்லு, ஒரு மாதிரி ஃபீலிங். எல்லாருமே அந்த 4 பேருமே ப்ரெசன்ஸ் பயங்கரமாக அந்த நெகட்டிவ் வைப் ப்ரெசன்ஸ் வந்து ஃபீல் ஆச்சா. என்ன ஆச்சா, திடீர்னு பண்ணார் அப்படியே தான் நம்ம ஒரு டைமுக்கு மேலே டோரை எட்டி உதச்சா அப்படி இருக்கும். அந்த மாதிரி சத்தம் கேட்டுதான். சத்தம் கேட்டு 4 பேர் எழுந்து நின்று ஒரே இடத்துல இது பண்ணுறாங்க. கீழே சத்தம் கேட்டு ஒரு 5 நிமிஷம் மேலே யாரோ ஓடின மாதிரி ஆயிடுச்சான். திடீர்னு ஓடிறான் மேலே இல்லை ஷீட்டில் ஒருத்தங்க ஓடிட்டே இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சவுண்டா மேலே. எல்லாருமே செம்மையாக பயந்துட்டாங்க. பயந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கதவையும் திறக்க முடியல. கீழே இருந்து கூப்பிட்டாலும் அவங்க யாருமே வர முடியல. அந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே செம்மையாக பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு இது ஒரு டைம் நடந்ததா. அதுக்கப்புறம் என் தம்பி இப்போ அதுலேருந்து ஒரு எப்படியாவது ஒரு 20 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கேன், என் தம்பி நைட் ஷோ படத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துருக்கான். வீட்டுக்கு வரும்போது என்னாச்சு, எங்கள் வீடு எப்படி இருக்குன்னா, எங்கள் வீடு பக்கத்தில் எங்கள் சித்தப்பா வீடு, அதுவும் ஃபுல்லாக வந்து இடிஞ்சு போன மாதிரி இருக்கும், காலி இடம் தான். அதுலேயும் வந்து ஒரு ஷீட் வீடு மாதிரி இருக்கும். அவர் இன்ஜினியர்ன்றதுனால மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுவார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கை மரம் ஒன்று இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே வந்து கிணறு ஓடும். முருங்கை மரம் ஒன்று இருக்குமா. என் தம்பி வந்து வீட்டுக்கு வந்துருக்கான். வீட்டுக்கு வந்து எப்படியும் ஒரு 12 மணி மேலே இருக்கும். படத்துக்கு போயிட்டு நைட் ஷோ போயிட்டு வந்ததுனால கதவை தட்டிடுறான். கதவை தட்டிட்டு திரும்பி இருக்கிறான். ரைட் சைடு திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு முருங்கை மரம் இருக்கும். அங்கே பார்த்தோம்னா திடீர்னு ஏதோ ஒரு மாதிரியா இருந்துதான். ஒரு மாதிரி ஏதோ ஒரு முருங்கை மரத்தில் ஏதோ ஒன்று உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே இருந்துதான் பார்க்கறதுக்கு. கதவு தட்டாங்க, யாருமே திறக்கலையா. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி ஆகிட்டு அடுத்த நாள் அவங்க ஏதோ ஒன்று இருக்கு. 3 நாள் அவன் ஜுரத்தில் இருந்தான். ஆனால் ஏதோ ஒன்று இருந்ததுன்னு தான் சொல்கிறான். 3 நாள் அவன் ஜுரத்திலே இருந்திருக்கான். இதெல்லாம் நாங்கள் நடந்தது தான், வேற ஒன்றும் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சது, நான் பார்க்கல, எனக்கு சொல்லி அது தெரிஞ்சது. இது என் தம்பி எனக்கு சொன்னது, வேற ஒன்றும் இல்லை.